சொன்ன மாதிரி நேரடியாக பார்க்கும்போது ஒரு வருஷத்தில் எவ்வளவு சராசரியாக மழை கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி. ஆனால் இதை கணக்கு பண்ணுறது வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல இருக்கக்கூடிய மழையினுடைய அளவை வந்து ஒரு 25லேருந்து 30 ஆண்டுகளுக்கு வந்து அந்த கணக்கில் எடுப்பாங்க. 30 வருஷத்தில் எவ்வளோ மழை பெய்யும் உங்களுக்கு தெரியும். மழை ஒரு வருஷம் வந்து நல்லா பெய்யும், ஒரு வருஷம் வந்து சுத்தமாக பெய்யாது, ஒரு வருஷம் தேவைக்கு அதிகமாக பெய்யும், சில வருஷம் வந்து நடுத்தரமாக பெய்யும். இப்படி பல விதத்தில் அந்த மழையினுடைய அளவு இருக்கும். ஆனால் ஒரு 30 ஆண்டுகளில் பார்க்கும்போது எவ்வளவு மழை கிடைக்குதோ அதை 30ஆல் வகுத்தோம்னா அதனுடைய சராசரி கிடைக்கும். அப்போ அதுதான் வந்து ஆனுவல் ஆவரேஜ் ரெயின்ஃபால் அப்படின்றது. இந்தியாவில் கிடைக்கக்கூடிய மழையினுடைய அளவு குறைவு கிடையாது. அதுக்காக தான் நான் இதை வந்து உங்களுக்கு இந்த புள்ளி விவரத்தை இந்த இடத்துல சொல்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளை விட ஆண்டு சராசரி மழை அளவு அதிகமாக உள்ள நாடு இந்தியா என்பதை நாம் மறக்கக்கூடாது. அது ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னா, உலகத்திலே மிக அதிகமாக மழை பெறக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தான். மாசின்ராம் என்ற இடத்துல தான் அதிகமான மழை கிடைக்குது. நம்ம கிடைக்கக்கூடிய மழை வந்து 14,873 மில்லிமீட்டர். அதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்சிட்டு இருந்த மழை வந்து எங்கே கிடைச்சிட்டு இருந்தது தெரியுமா? செரபுஞ்சி. அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க எனக்கு. அதனால் செரபுஞ்சியில் தான் நமக்கு முதல்ல அதிகமான மழை கிடைச்சிட்டு இருந்தது. அப்போ நமக்கு செரபுஞ்சியில் வந்து கிடைச்ச மழை வந்து 14,444 மில்லிமீட்டர். செரபுஞ்சியில் கிடைச்ச மழையினுடைய அளவு வந்து 14,444 மில்லிமீட்டர். இதுவரையிலும் உலகத்திலேயே ஒரு வருஷத்தில் அதிகமான மழை எப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1861 தான் நம்ம வந்து தி ஹையஸ்ட் ரெயின்ஃபால் வாஸ் ரெக்கார்டட் இன் ஒன் சிங்கிள் இயர் இன் செரபுஞ்சி. அது கூட செரபுஞ்சியில் தான் 1861 செரபுஞ்சியில் கிடைச்ச மழையினுடைய அளவு, ஒரு வருஷத்தில் கிடைச்ச மழையினுடைய அளவு 22,987 மில்லிமீட்டர். நினச்சி பாருங்கள், நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளவு மழை வந்து நமக்கு அங்கே கிடைக்குது. அதில் இதை பற்றி நம்ம இன்னொரு நாள் தனியாக பார்க்கலாம். இந்த செரபுஞ்சியில் கூட வந்து என்னங்கன்னா, நான் சொல்கிறது உண்டு. செரபுஞ்சியில் வந்து செரபுஞ்சி ஒரு காலத்தில் வந்து இந்த மாசின்ராமுக்கு முன்னாடி செரபுஞ்சியில் தான் அதிகமான மழை கிடைச்சிட்டு இருந்தது. இன்னமும் இப்போவும் கூட 2வது நிலையில் இருக்குது. அந்த செரபுஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் நம்ப முடியுமா, 6 மாதத்துக்கு அங்கே தண்ணி பஞ்சம். மலை அடிவாரத்துலேருந்து ஒரு லாரிகளில் வந்து தண்ணி மேலே வரும். அந்த தண்ணீரை வந்து அவர்கள் வந்து ஒரு பக்கெட் வந்து 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபான்னு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இன்னும் அதிகமாக கூடுதலாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ அந்த தண்ணி பஞ்சம் ஏன் அங்கே வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ அந்த ஜனங்க இப்போ சொல்கிறாங்க, உலகத்திலே அதிகமான மழை பெய்யக்கூடிய இடமா எங்கள் ஊர் இருந்தது, அதனால் எங்களுக்கு தண்ணி பஞ்சமெல்லாம் வராது அப்படின்ற மாதிரி நாங்கள் இருந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு வந்து தண்ணி பஞ்சம் வந்துடுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேகாலயாவில் காசி மலை குன்றுகளில் வந்து அந்த கிராமங்கள் 2 கிராமங்களும் இருக்குது. அந்த 2 கிராமங்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய தூரம் பார்த்திங்கன்னா ஒரு 16 கிலோமீட்டர் தான். 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது மாசின்ராம். அதில் எதனால் இந்த இவ்வளோ தண்ணீர் பஞ்சம் என்று கேட்டால், காசி மலை குன்றுகளில் சுற்றி இருக்கக்கூடிய காடுகள்லாம் இருந்து கிடைக்கக்கூடிய அதிகபட்சமான மழை எல்லாமே வந்து என்னங்கன்னா, அதை அவர்கள் சேமிப்பது இல்லை. அந்த மழையை அவர்கள் வந்து அறுவடை செய்வதில்லை. தண்ணி நேராக பெய்யக்கூடிய மழை அத்தனையும் வந்து என்ன பண்ணுவோம், மலையிலிருந்து வடிஞ்சு கீழே போயிடும். அப்போ கீழே போயிட்டு அந்த தண்ணீரை வந்து கீழே பிடிக்கலாம் அப்படின்னா அங்கேயும் பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. காரணம் வந்து என்னன்னா, அந்த மழை தண்ணீர் ஓடக்கூடிய நிறைய ஆறுகள் இருக்குது, நிறைய நதிகள் இருக்குது, நிறைய ஓடைகள் இருக்குது. அந்த எல்லாமும் வந்து என்னன்னா நல்ல தண்ணீர் இல்லை. காரணம் வந்து என்னன்னா, அங்கே எல்லாம் வந்து நிலக்கரி மற்றும் சுண்ணாம்பு வந்து எடுக்கக்கூடிய சுரங்கங்கள் அங்கே இருக்குது. அதனால் அதிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த கழிவு நீரை எல்லாத்தையும் இந்த ஆற்றலையும் ஓடைகள்லையும் விடுறதுனால அந்த தண்ணி எல்லாமே மாசுபட்டு போகும். ஆகையினால இந்த செரபுஞ்சிக்கு தேவையான தண்ணீரை வந்து கீழே இருந்து சுத்தமான தண்ணீரை லாரியில் வேனில் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து சப்ளை பண்ணுறாங்க. இப்போ அதுக்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு பிறகு அரசாங்கத்தில் பார்த்தாங்க, சரி இதுக்கு வந்து என்ன வழி அப்படின்றத பார்த்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க, இந்த இடத்துல வந்து இந்த தண்ணி பஞ்சத்தை நீக்க வேண்டும் என்றால் நம்ம வந்து ரூஃப் வாட்டர் ஹார்வெஸ்டிங் பண்ணணும். வி ஷுட் கோ ஃபார் ரூஃப் வாட்டர் ஹார்வெஸ்டிங். அப்படின்னா என்ன, கூரை நீர் அறுவடை. ஒவ்வொரு வீட்லேயும் பெய்யக்கூடிய மழையை வந்து அந்த தண்ணியை வந்து பிடிச்சி சுத்தம் செய்து அதை குடிக்கணும்.
இதை வந்து இந்த தொழில்நுட்பத்தை எப்படி இதை செய்யறது, கூரையிலிருந்து மழையை வந்து அறுவடை செய்து அல்லது சேமித்து இதை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதை எப்படி செய்யறது, இதை யார் சொல்லித் தருவாங்க அப்படின்னு கேட்டாங்க. அதே பிறகு அரசில் வந்து என்ன பண்ணாங்க, இதை சொல்லித் தருவதற்காக தே இன்வைட்டட் பீப்புள் ஃப்ரம் இஸ்ரேலிருந்து வந்து அந்த செரபுஞ்சி மக்களுக்கு வந்து அவங்களுக்கு இந்த மழை அறுவடையை வந்து எப்படி செய்கிறது, கூரை நீர் அறுவடையை எப்படி செய்து எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படி என்று சொல்லி கொடுத்துருக்காரு. பட் இப்போ இருக்கக்கூடிய செரபுஞ்சியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, கூரை நீரை அறுவடை செய்து அதை குடிப்பதற்கு பழகி கொண்டிருக்கிறார்கள். அவங்கள கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம் உலகத்திலேயே அதிகமான மழை பெறக்கூடிய இடம் எங்கள் இடம், அதனால் எங்களுக்கு வந்து இந்த பஞ்சமெல்லாம் வராதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் எங்களுக்கு இந்த பஞ்சம் வந்துடுது அப்படின்றத சொன்னாங்க. அதனால் நமக்கு வந்து மழை சொல்லித்தரக்கூடிய பாடம் வந்து என்னன்னு கேட்டால் நம்ம அதிலேருந்து கற்றுக்க வேண்டியது. நமக்கு ஏற்கனவே தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, காற்றுள்ள போதே கூட்டிக்கொள் அப்படின்னு. காற்று எப்போ அதிகமாக வீசுதோ அந்த சமயத்தில் வந்து கூட்டிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி இன்றைக்கு மழை நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பழமொழி வந்து என்னங்கன்னா, பெய்யும் போதே பிடித்துக்கொள். மிக அதிகமாக 4000 பில்லியன் கியூபிக் மீட்டர் நமக்கு தண்ணீர் கிடைத்தா கூட அந்த தண்ணீரில் 35% கடலில் போய் சேருது. அது காரணம் வந்து என்ன கேட்டால், நம்ம அந்த தண்ணீரை பயன்படுத்தவில்லை, அந்த தண்ணீரை ஹார்வெஸ்ட் பண்ணலை, அந்த தண்ணியை நம்ம சேமிக்கலை, அந்த தண்ணீரை நாம் சேகரிக்கவில்லை, அதனால் அந்த தண்ணி போய் போகுது, வீணாக போகுது. அதனால் உண்மையிலேயே நமக்கு ஆச்சரியமான செய்தி, we are using only 7.5% of the water. நம்மகிட்ட இருக்கக்கூடிய வாட்டரில் நம்ம பயன்படுத்தக்கூடியது only 7.5%. இப்போ இன்னொரு 7.5% வந்து நம்ம மழை நீரை அறுவடை செய்வதன் மூலமாக நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக நமக்கு தண்ணி பிரச்சனை சுத்தமாக வரவே வராது. சரியா? அந்த